என்ன நம்ம பார்க்க போகிறோம்னா விக்கல் ஏன் வருதுன்னு பார்க்க போகிறோம். விக்கல் வந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம், உன்னை யாரோ நினைக்கிறாங்க அப்படின்னு தானே சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அதுக்கான காரணம் வேறு. சரி, விக்கல்னால் என்னென்னு பார்க்கலாமா? நம்ம மூச்சை எடுக்கும்போது டயஃப்ரம் அப்படிங்கிற ஒரு மூச்சு கட்டுப்பாட்டு தசை உதவுது. அந்த தசை பார்த்திங்கன்னா திடீர்னு சுருங்கி நம்ம குரல் வளையை அமுத்தும். அப்படி அமுத்துற அந்த செகண்டில் வர்ற ஹிக் அப்படிங்கிற சத்தம் தான் பார்த்திங்கன்னா நமக்கு விக்கல். விக்கல் அப்படிங்கிறது ஒரு இன்வாலண்டரி ரெஃப்ளெக்ஸ், அதாவது வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு தசையோட இயக்கம். சரி, விக்கல் எப்படி வருதுன்னா, நம்ம மூச்சை கட்டுப்படுத்துறதுக்கு 3 முக்கிய உறுப்புகள் வந்து ஹெல்ப் பண்ணுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, டயஃப்ரம் அப்படின்னு சொல்கிற ஒரு மூச்சு தசை, 2வது ஃபெனுக்ரிக் நர்வ்னு சொல்கிற ஒரு மூச்சை இயக்கிற நரம்பு, 3வது பார்த்திங்கன்னா பிரெயின் ஸ்டெம், அதை வந்து மூளையோட கட்டுப்பாட்டு மையம். இதில் ஏதாவது ஒன்றில் திடீர்னு ஏதாவது ஆக்ஷன் நடந்துச்சுன்னா இந்த டயஃப்ரம்னு சொல்கிற மூச்சு தசை பார்த்திங்கன்னா சுருங்கி ஹிக் அப்படின்னு சத்தம் வரும். அதுதான் விக்கல். சரி, விக்கல் வரும்போது நம்ம உடல் எப்படி செயல்படுதுன்னு பார்க்கலாம். நம்ம மூளையிலிருந்து, அதாவது பிரெயின் ஸ்டெம் ஏரியா, அதிலிருந்து மெடுல்லா ஆப்ளங்கேட்டாக்கு ஒரு சிக்னல் அனுப்புது. அந்த சிக்னல் பார்த்திங்கன்னா ஃபெனுரிக் நர்வ்ங்கிற ஒரு பெரிய நரம்பு மூலிமா டயஃப்ரமுக்கு போகும். அப்போ அந்த டயஃப்ரம் திடீர்னு சுருங்கி குரல் வளையை மூடிக்கும். அப்போ தான் விக்கல் வருது. இதெல்லாம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்துடும். அதாவது ஒரு வினாடிக்கு குறைவான நேரத்தில் இதெல்லாம் நடந்துடும். மூளை பாருங்கள் எவ்வளோ வேகமாக செயல்படுதுன்னு. விக்கல் வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடும்போது நம்ம காற்றை முழுங்கிறது. அதாவது நம்ம உணவு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வேகமாக சாப்பிட்டா அப்போ உணவு கூட வந்து காற்று உள்ளே போகும். அந்த உள்ளே போகிற காற்று நம்ம வயிற்றுக்குள்ளே இருந்த டயஃப்ரமை தூண்டி விக்கல் எடுக்க வைக்கும். இது ஒரு காரணம். 2வது காரணம் பார்த்திங்கன்னா, நம்ம பாடியோட டெம்பரேச்சர் மாறும். அதாவது வந்து ரொம்ப குளிர்ச்சியான ஒரு சில்லுன்னு வாட்டர் குடிக்கும் போதோ இல்லை ரொம்ப சூடான உணவு சாப்பிடும்போதோ பார்த்து நம்ம உடம்புல வந்து நம்ம பாடி ரியாக்ட் பண்ணும். அப்போ அந்த ரியாக்ட் பண்ணும்போதோ விக்கல் வரும். 3வது, அதிகமான எமோஷன்ஸ் இருக்கிறப்போ, அதை வந்து அதிகமாக சிரிக்கும் போதோ இல்லை அதிகமாக பேசும்போதோ வந்து நம்ம மூச்சு காற்று அடைச்சி விக்கல் வரலாம். 4வது பார்த்திங்கன்னா மென்டல் ஸ்டேட், அதாவது வந்து நம்ம ஒரு பயத்தில் இருக்கும்போதோ இல்லை ஒரு அதிர்ச்சியில் இருக்கும்போதோ நம்ம நரம்பு சிக்னல்ஸை டயஃப்ரம்க்கு மாற்றி அனுப்பும். அப்போ விக்கல் வரலாம். இந்த 4 விஷயத்தினால தான் வந்து விக்கல் அதிகமாக எடுக்கும்னு சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க. டாக்டர்ஸ் இந்த விக்கலை பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் பிரிக்கிறாங்க. ஒன்று ஷார்ட் டேர்ம் ஹிக்கப், இன்னொன்று பர்சிஸ்டன்ட் ஹிக்கப். ஷார்ட் டேர்ம் ஹிக்கப் அப்படிங்கிறது ஒரு ஃபியூ மினிட்ஸ், அதாவது சில நிமிடங்கள்லேயே வந்து தானே சரியாயிடும். ஆனால் இந்த பர்சிஸ்டன்ட் ஹிக்கப் பார்த்திங்கன்னா ஒரு 48 மணி நேரம் வரைக்கும் இந்த விக்கல் வந்து தொடரும். இப்படி நம்மளை 48 மணி நேரம் விக்கல் தொடர்ந்துச்சுன்னா நமக்கு ஏதோ ஒரு சீரியஸான ஹெல்த் ப்ராப்ளம் இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. ஏதாவது ஒரு மண்டையோட்டில் பிரச்சனையோ இல்லை நரம்பு பிரச்சனையோ இல்லை வயிற்று பிரச்சனையோ இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ விக்கல் சில நிமிடங்கள் இல்லாமல் 48 மணி நேரம் வரைக்கும் தொடர்ந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக டாக்டரை போய் பார்க்கணும். சரி, இனி விக்கல் வந்தால் எப்படி நிறுத்தலாம்னு பார்க்கலாம். 4 வகையாக அதை வந்து நம்ம பிரித்து விக்கலை நிறுத்தலாம். ஒன்று பார்த்திங்கன்னா, மூச்சை வந்து 10லேருந்து 15 செகண்ட் உள்ளே ஹோல்டு பண்ணி வச்சுக்கணும். இதனால நம்ம கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகும். அப்போ வந்து டயஃப்ரம் காம் ஆகி விக்கல் நின்று போயிடும். 2வது வழி பார்த்திங்கன்னா, தண்ணியை 8லேருந்து 10 தடவை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிக்கணும். அப்போ நம்ம நரம்போட ரெஃப்ளெக்ஸ் மாதிரி விக்கல் நின்று போயிடும். 3வது, சர்க்கரை கொஞ்சம் வாயில் போட்டோம்னாலும் விக்கல் நிற்கும்னு சொல்கிறாங்க. 4வது, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வழி, ஒருத்தரை பயப்படுத்துறது. அந்த பயப்படுத்துகிற மூலியமா நம்ம மூளையோட கவனம் மாறி விக்கல் நின்று போயிடும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. இவ்வளோ டீட்டெயில்ஸ் நம்ம விக்கலை பற்றி பார்த்துட்டோம். இப்போ சுவாரஸ்யமாக ஒரு தகவலை பார்க்கலாமா? உலகத்திலேயே நீண்ட நாள் விக்கலுக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 68 வருஷம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவோட சார்லஸ் ஆஸ்பர்ன் அப்படிங்கிற ஒருத்தர் 68 வருஷம் தொடர்ந்து விக்கல் எடுத்திருக்காரு. சரி, யார் இந்த சார்லஸ் ஆஸ்பர்ன்? சார்லஸ் ஆஸ்பர்ன் பார்த்திங்கன்னா அமெரிக்காவோட லோவா மாநிலத்தை சேர்ந்த ஒரு விவசாயி. இவர் தான் வந்து உலக வரலாற்றிலேயே ஒரு வித்தியாசமான சாதனைக்கு பேர் போனவர். ஏன்னா இவர் தான் 68 வருஷம் தொடர்ந்து விக்கல் எடுத்திருக்காரு. சரி, இவருக்கு எப்படி விக்கல் தொடங்குச்சுன்னு பார்த்தா 1922வது வருஷம், அதாவது இவரோட 29வது வயசில் ஒரு பன்றியை வந்து எடை போட முயற்சிக்கும் போது கீழே விழுந்திருக்காரு. அப்போ மூளையோட சின்ன பகுதி, அதாவது வந்து டயஃப்ரமை கட்டுப்படுத்துகிற நரம்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு ஆரம்பித்த விக்கல் தான் 68 வருஷம் தொடர்ந்துருக்கு. இது டாக்டர்ஸ் வந்து பல வருஷமாக சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அவருக்கு ஒரு மெடிசின்ஸ் கொடுக்கறது, மூச்சு பயிற்சி, இல்லை நரம்பு அறுவை சிகிச்சைன்னு எல்லா வகையிலையும் முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே அவருக்கு ஃபெயிலியர் ஆகிருக்கு. விக்கல் நிற்காமல் தொடர்ந்துருக்கு. இது எவ்வளவு நாள் தொடர்ந்துச்சுன்னா, அதாவது 1922 கீழே விழுந்தவர் 1990 வரைக்கும் விக்கல் வந்திருக்கு. முழுசாக 68 வருஷம் விக்கல் எடுத்திருக்காரு. அவரோட வாழ்நாளில் 430 மில்லியன் தடவை விக்கல் எடுத்திருக்கான்னு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க.
கடைசியாக இந்த மிராக்கிள் எப்போ முடிவுக்கு வந்துச்சுன்னா 1990 தானாகவே இந்த விக்கல் நின்றுச்சு. விக்கல் நின்று 1 வருஷம் கழிச்சு அவர் தன்னோட 97வது வயசில் இறந்தும் போயிட்டார். இவரோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டுலேயே ஒரு அதிசயமாக இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, புதுசாக பிறந்த குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி விக்கல் வரும். அது எதனால் அப்படின்னா அவங்களோட மூச்சு கட்டுப்பாடு அமைப்பு வளர்றதுனால தான் குழந்தைங்களுக்கு அடிக்கடி விக்கல் வரும். ஸோ ஃபைனலி விக்கல் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமாக இயற்கையான ஒரு விஷயந்தான். அது சில நிமிடங்கள்லேயே சரியாயிரும். ஆனால் அதுவே 48 மணி நேரம் தொடர்ந்துச்சுன்னா தான் பிரச்சனை. எதுவுமே அளவாக இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. அளவுக்கு மீறினா தான் அதோட பாதிப்புகளும் விளைவுகளும் அதிகமாக இருக்கும். தேங்க்யூ. நாளைக்கு ஒரு புது தகவலோடு பார்க்கலாம்.